जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्ण माताजी வாழ்க வளமுடன். हरे कृष्णा प्रभुजी प्रणति வாசிக்கிறீங்களா प्रभुजी வாசிக்கிறோம் மாதாஜி. हरे कृष्णा प्रभुजी ஒரு நொடி ஸ்கிரீன் டிஸ்ப்ளே பண்ணிருக்கேன். சரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகய சசுர் உன்மீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூத்திலே ஸ்வயம் ரூப கதாஸ்மி ததாதிஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கியராஜம் சககன ரகுநாதம் விதம் தம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச हे कृष्णा कर्ण सिंधु दीन बंधु जगतपदे गोपेशो गोपिका कांत राधा कांत नमस्तुते शब्द कांचन गौरांगी वृंदावनेश्वरी विष्णु वृषभानु सुधे देवी प्रणमाय हरिप्रिये वांछकल्पतरुश्य कृपा सिंधुश्च यावस पतितानां पावनेयो வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய வாசிக்கிறீங்களா? नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय स जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदंताय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्वेष नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनि इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் ஹரே கிருஷ்ணா. கர்மயோகம்.
ஹரே கிருஷ்ணா. கர்மயோகம் 3rd சாப்டர் இல்லையா நேத்து பார்த்தது? ஞான யோகம். நேத்து பார்த்த அத்தியாயத்தோட பெயர் ஞான யோகம். சோ அதோட கிளிம்ஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்? பகவத்கீதை எப்படி நமக்கு டிசெண்ட் ஆச்சு அப்படின்றத பார்த்தோம். 4 விதமான குரு சீட பரம்பரை பார்த்தோம் இல்ல? யாராவது சொல்றீங்களா என்னென்ன 4 விதமான குரு சீட பரம்பரைன்னு? நம்ம இஸ்கான் எந்த இதுல? வெரி குட் பிரபுஜி. பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. சோ அதை முன்னெடுத்து சென்றவர் மத்வாச்சாரியன்னு பார்த்தோம். இன்னொன்னு இது நம்ம அதுலதான் இருக்கும், இஸ்கான்ல தான் இருக்கும். அது வந்து இஸ்கான் வந்து எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. இன்னொரு பரம்பரை எது? லட்சுமி. ஸ்ரீ பரம்பரை. ஸ்ரீ பரம்பரை அதை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியரோட பெயர் என்ன? ஆழ்வார்கள் எல்லாம் வராங்களே அந்த ஆச்சாரியரோட பெயர் என்ன? ராமானுஜாச்சாரியார் இல்லையா? ராமானுஜாச்சாரியார். நம்மளுடைய ஆழ்வார்கள் எல்லாம் அதுலதான் வராங்க, சவுத்துல. அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 3வது பரம்பரை என்ன? மூன்றாவது பரம்பரை சிவபெருமான் மூலமாக வந்தது இல்லையா? 4வது பரம்பரை சனத்குமாரர்கள். அவங்க எடுத்து சந்த இதை கொண்டு சென்றவர் வந்து பாத்தீங்கன்னா நிம்பகாச்சாரியார் அப்படின்னு பார்த்தோம். விஷ்ணு சுவாமி சிவன் அப்படின்றத பார்த்தோம். சோ 4 பரம்பரை பார்த்தோம். 4 வர்ணங்கள் என்னென்ன இருக்கு? பகவான் கிருஷ்ணர் 4 வர்ணங்களை அமைத்தார்னு சொன்னார் இல்லையா? என்னென்ன 4 வர்ணங்கள்? மக்களை என்ன 4 விதத்துல வந்து பிரிக்க முடியும்? பிராமணர், சத்திரியர், சூத்ரர், வைஷ்யர் அண்ட் சூத்ரர்கள். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆசிரமம் 4 ஆசிரமங்கள் என்ன? ஒரு மனிதனுடைய முதல் 25% ஆஃப் த லைஃப் வந்து அவங்க என்னவாக கழிக்க வேண்டும், என்னவாக வாழ வேண்டும், எதை கடைபிடிக்க வேண்டும்? 4 ஆசிரமம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தம், கடைசியாக இருப்பது சந்நியாசம் அப்படின்றத பார்த்தோம். நேத்து நம்ம பார்த்தோம் 3 விதமான மக்களை வந்து 3 விதமாக நம்ம வகைப்படுத்தி விடலாம். ஒண்ணு வந்து பௌதீகவாதிகள். பௌதீகவாதிகளுக்கு கடவுள் பற்றின தாட் எல்லாம் கிடையாது. நான் சந்தோஷமா இருக்கணும், நான் அனுபவிக்கணும், நான் தான் அதை கட்டுப்படுத்துறேன், அந்த மாதிரி தான் என்ற கர்வம். அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டத்தில் இருப்பவர்கள் கர்ம யோகிகள். கர்ம காண்டத்தில் இருப்பவர்கள் சாஸ்திரத்துல உள்ளது போல அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அவங்க லைஃப. அவங்களோட இது வந்து பாத்தீங்கன்னா பலன் நோக்கு செயல்களை வந்து செய்வார்கள், யஜ்ஞங்கள் செய்வது, அதன் மூலமாக பலனை அடைவது, அந்த மாதிரி. கடைசியாக இருப்பது கர்ம யோகிகள். கர்ம யோகிகள் என்ன நினைப்பாங்க? நான் பகவானிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், அவர் தான் வந்து என்னை ஆட்டுவிக்கின்றார் அப்படின்ற தாட்டோட அவங்க இருக்குது. அது வந்து கர்ம யோகிகள் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் முதலில் இந்த ஞானத்தை, ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம், பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பகவான் கிருஷ்ணர் இந்த ஞானத்தை சூரிய பகவானான விவஸ்வானுக்கு கொடுத்தார். அவர் வந்து இஷ்வாகு, மனு அடுத்து இஷ்வாகு, இந்த மாதிரி அது குரு சீட பரம்பரை மூலமாக டிசெண்ட் ஆகி வந்த ஞானம். பகவான் எப்பொழுதெல்லாம் அவதாரம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு? எப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுக்கிறார்? தர்மத்தை காப்பதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் பக்தர்களை காப்பதற்காகவும் பகவான் கிருஷ்ணர் சுயமாக இறங்கி வருகின்றார் அப்படின்னு பார்க்கலாம். நம்மள மாதிரி அவருக்கு வந்து பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. அவருடைய அந்த கோலோக விருந்தாவனத்தில் இறங்கி வருகின்றார், அவதாரம் பண்றார். தென் திருப்பி அவருக்கு உண்டான அந்த சுய இன்பத்தில் வந்து பகவான் வர்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயத்தின் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்நியாச யோகம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் திருப்பி இந்த ஃபுல் இதுவுமே வந்து கேள்வி பதிலாகவே இருக்கும். அர்ஜுனன் என்ன கேட்கிறார் இப்ப அப்படின்னாக்கா, சந்நியாச யோகம் சந்நியாசம் சிறந்ததா அல்லது கர்ம யோகம் சிறந்ததா அப்படின்னு கேட்பார். உங்களுக்கு ஞாபகம் தான் நம்ம ஏற்கனவே பாத்துறோம், செயலை துறப்பது சிறந்ததா அல்லது நிஷ்காம கர்ம யோகம் சிறந்ததான்னு கேட்டாரு. அதே மாதிரி இங்க வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னாக்கா, சந்நியாசம் சிறந்ததா அல்லது கர்மயோகம் சிறந்ததான்னு கேள்வி கேட்கிறார்.
அதற்கு கிருஷ்ணர் பதில் சொல்றார், கர்ம யோகமே மிகவும் சிறந்தது சந்நியாசத்தை காட்டிலும் அப்படின்றத சொல்றார். நிஷ்காம கர்மம் கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கின்றது. எப்பொழுது நான் இது பகவானால எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க், அதை நான் அவருக்காக வந்து சமர்ப்பணம் பண்றேன்ற அந்த ஒரு தாட்டோட நாம் நம்முடைய கடமையை செய்யும் போது அதுல இருந்து நாம் அந்த பந்தத்திலிருந்து நாம் விடுபடுகின்றோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக நாம் இந்த கர்ம பலன்களிலிருந்து விடுதலை பெறுகின்றோம் அப்படின்றத பார்ப்போம். சோ இதுல மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிக்கிறீங்களா பிரபுஜி? இதை ஃபாலோ பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத பஞ்சமோ அத்தியாய சந்நியாச யோக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிங்க பிரபுஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். தேங்க்யூ சோ மச். வாசிங்க. அர்ஜுனன் வாச சந்நியாசம் கர்மாம்னம் கிருஷ்ண புனர்யோக சம்சயாயி யஸ்யரேய யதோயோர் யோகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. செயலை துறக்கணும் சொல்றீங்க, அதே சமயத்துல பக்தியோட செயலாற்ற சொல்றீங்க. இது திருப்பி என்ன கன்ஃபியூஸ் பண்ணுதே, எது வந்து சிறந்தது அப்படின்றத வந்து அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறார். அந்த டவுட்டை வந்து பகவான் வந்து இப்ப கிளியர் பண்ண போறாங்க. செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச சந்நியாச கர்ம யோக விஸ்ரேஸ்ய கராவ் உபயோகோ தயோஸ்து கர்ம சந்நியாச கர்மயோக விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார், செயலை துறத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். நேத்து நம்ம பார்த்தோம், 3 விதமான கர்மங்களை பார்த்தோம். ஒண்ணு விகர்மவாதி, அகர்மவாதி, கர்மவாதின்னு பார்த்தோம். அகர்ம கர்ம அப்படின்னாக்க ஆப்சன்ஸ் ஆஃப் டூயிங் ஆக்டிவிட்டி. கர்மானா செயல். சோ எந்த செயலுமே செய்யாமல் இருப்பது அகர்மவாதிகள். எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிஷிகள், முனிவுகள், யோகிகள், அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு பகவான் மேல, அந்த உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேல ரொம்ப தீவிரமா தியானத்துல இருப்பாங்க இல்லையா? அது வந்து நம்ம அகர்மவாதிகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். எந்த செயலுமே செய்யாம இருக்கிறது. விகர்மவாதிகள் அப்படின்னாக்க சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதற்கு நேர்மறையாக எதிர்மறையாக செய்யக்கூடியவர்கள், தவறான இதை செய்யறது, அது வந்து பாத்தீங்கன்னா விகர்மவாதிகள்னு பார்த்தோம். அடுத்து கர்மவாதிகள் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது போலே செய்வார்கள். அதுதான் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நிஷ்காம கர்ம யோகம் என்றால் அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தி நம்ம செய்யணும் பகவானிடத்தில் பார்த்தோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றாருன்னா, செயலை துரத்தல். அந்த யோகிகள், ஞானிகள், அவங்க எல்லாம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு, முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் பகவான் மேல வந்து பாத்தீங்கன்னா தியானத்தோடு இருக்காங்க இல்லையா? அந்த ஞானிகளும் என்னை தான் அடைகின்றார்கள். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல், அதே சமயத்தில் தன்னுடைய கடமைகளையும் செய்து கொண்டு, எப்படி பக்தியோட தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் 2 பேருமே முக்திக்கு தான் வழி. 2 பேருக்குமே முக்தி கிடைக்கின்றது. ஆனால் இந்த 2ல எது சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தியோட செயல்படுகின்றார்களே அவர்களே சிறந்தவர்கள். ஏன்னா இந்த செயலை துறப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அருவவாதிகள். பகவானுக்கு வந்து உருவம் இல்ல, பரபிரம்மம் அப்படின்ட்டு அந்த ஒளி, ஒரு ஒளி இருக்கு, அந்த ஒளியில வந்து நம்ம வந்து போக்கஸ்டா இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை துறக்கக்கூடிய ஞானிகள் செய்யக்கூடியது. ஆனால் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளையும் செய்து கொண்டு பக்தியும் செய்யக்கூடிய பக்தனே மிகவும் சிறந்தவன் அப்படின்றாரு கிருஷ்ணர். நேத்தே நம்ம பார்த்தோம். அந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோபிகள்.
கோபிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸையும் பண்ணுவாங்க, அதோட பக்தியோட பண்ணுவாங்க. அவங்க வந்து பிரம்மதேவர் வந்து சாபம் கொடுப்பாங்களாம். என்ன இந்த பிரம்மதேவர் எதற்காக நமக்கு வந்து இந்த இமையை படைத்தார்? நம்ம எல்லாம் நினைப்போம், எப்ப வந்து நம்மளோட இந்த 24 மணி நேரத்துல எப்ப டைம் ஒதுக்கி பகவானை நினைக்கிறது, அவருக்காக எப்படி பூஜை பண்றதுன்னு நினைப்போம். ஆனா அவங்களுக்கு வந்து எப்படி இந்த கிருஷ்ணரை மறக்கிறது அப்படின்றதே தெரியாதாம். சோ அந்த டிஃபரன்ஸ் நமக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். சோ கோபிகளோட அந்த இது வந்து பாத்தீங்கன்னா முதன்மையான பக்தர்கள் யாரு கிருஷ்ணருக்குன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீமதி ராதாராணியும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோபிகளும் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு நான் என்ன பண்ணா அவரை வந்து திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு அவரோட தாட்லயே இருப்பாங்களாம். சோ பக்தியோட நம்மளுடைய செயல்களை செய்வதுதான் மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். செயலை துறப்பதை காட்டிலும் உன் கடமையை வந்து அல்டிமேட்டா அவர் என்ன ஒரு இதுலயும் சொல்லிட்டே இருப்பாரு அப்படின்னாக்கா, நீ உன் கடமையை செய்ய அர்ஜுனா அப்படின்றதான் சொல்லுவார். நீ வந்து ஒரு சத்திரியன், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும். அதை எப்படி செய்யணும்? பக்தியோட செய்யணும். நான் வந்து போரிடுறேன் அப்படின்னு நினைச்சு பண்ணீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பந்தத்தில் வந்து நம்ம அடிபட்டு போயிடுவோம். ஆனா இது பகவான் கிருஷ்ணர் எனக்கு கொடுத்த கடமை, இதை நான் செய்யறேன் போது அதுல என்ன பாவ புண்ணியங்கள் வந்தாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம். சோ அது வந்து நம்மள வந்து பந்தப்படுத்தாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை. நிர்கா அப்படின்னு ஒரு அரசன் இருந்தார். அந்த அரசன் வந்து என்ன பண்றாரு, நமக்கு எந்த ஆசிரமத்தை எடுத்தாலும் கிரகஸ்தர்கள், பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்கள், சந்நியாசம், வானப்பிரஸ்தம், எந்த ஆசிரமத்தை எடுத்தாலும் நமக்கு 3 விதமான கடமைகள் இருக்கு. அதை நம்ம அடுத்தடுத்து இதுல படிக்க போறோம். ஒண்ணு வந்து தானம் பண்றது, தவம் பண்றது, அதுக்கப்புறம் வந்து யஜ்ஞம் பண்றதுன்னு இந்த 3 விதமான கடமைகள் இருக்கு. சோ தானம் பண்ணணும். அப்ப அந்த மன்னர் என்ன பண்றார், பிராமணர்களுக்கு பசுக்களை தானம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப நான் வந்து தானம் பண்றேன், இது வந்து நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமை, நல்ல விஷயத்த தானே பண்றாரு, அப்புறம் எதுக்கு அவருக்கு வந்து சாபம் கிடைத்தது அப்படின்னாக்கா, இத வந்து நான் வந்து பண்றேன் அப்படின்ற ஒரு சின்ன அகங்காரம் இருந்தது. நான் ராஜா, நான் வந்து எல்லாருக்கும் வந்து தானம் பண்றேன்னு ஒரு அகங்காரம் இருந்தது. பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தனுக்கு சின்னதா ஒரு அகங்காரம் வந்தாலும் அதை தட்டி அதை என்ன பண்ணிடுவாரு, அந்த அகங்காரம் இல்லாம ஆக்கிடுவாரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசன் என்ன பண்றார், ஒரு பசு ஒரு பிராமணனுக்கு கொடுக்கிறார். அந்த பசு என்ன பண்ணிடுது, திருப்பி வந்து அந்த பண்ணையில வந்துடுது. அப்ப அதே பசுவை இன்னொரு பிராமணனுக்கும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து விடுகின்றது. ஆனால் அந்த அரசனுக்கு தெரியவில்லை இதை திருப்பி இவருக்கு கொடுக்குறேன்ட்டு. இந்த 2 பிராமணர்களுக்கும் நடுவில் வந்து மனஸ்தாபம். கடைசியில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, சாபத்தை இந்த அரசனுக்கு கொடுத்துடுறாங்க. நீ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க ஒரே சேம் இதை வந்து எங்க 2 பேருக்கும் மாத்தி கொடுத்து எங்களுக்கு வந்து பெரிய இது பண்ணிட்டு, அதனால நீ வந்து ஒரு பல்லியா போ அப்படின்னு சொல்லி அவங்க சாபம் கொடுத்துடுறாங்க. அதோட பலன் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அடுத்த பிறவியில் ரொம்ப பெரிய பல்லியா என்ன பண்றாரு, அந்த நிர்கா மன்னன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் ஒரு பெரிய பல்லியாக மாறிவிடுகின்றார். ரொம்ப வருட காலமாக பகவானோட ஸ்பரிசம் படாதா அப்படின்ட்டு அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சோ அதுக்குதான் நமக்கு வந்து மிகவும் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மானிட பிறவி வந்து மிகவும் அரிதான ஒன்று. நம்ம சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து பாக்குறோம். அதுலயும் மனித பிறவிகள் வந்து பாத்தீங்கன்னா 4 லட்சம் முறை டிஃபரெண்டான மனித பிறவிகள் நமக்கு கிடைக்குதுன்னு. சோ மிக உயர்ந்த பிறப்பு நமக்கு கிடைச்சிருக்கும் போது அதை வந்து ஒரு நல்ல ஆக்டிவிட்டியில வந்து நம்ம பயன்படுத்தணும். ஆன்மீகத்தில் பயன்படுத்தி அதுல வந்து எப்படி நான் பகவானுக்கு சேவை செய்து அவரை அடைவது அப்படின்ற அந்த ஒரு செயல்படுத்தணுமே தவிர்த்து அனாவசியமான இந்த பௌதிக பந்தங்களில் ஜடப்பற்றுகள்ல நம்ம வந்து கலங்கப்படவே கூடாது. சோ இங்க பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ணரோட பிள்ளைகள்லாம் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது பாக்குறாங்க, பெரிய பல்லி இருக்குன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை கூட்டிட்டு வராங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, அத பாவம் அதை விழுந்துருச்சு அந்த கிணத்துல, அதுல இருந்து காப்பாற்றணும்னு என்ன பண்றாரு, அவருடைய கை அந்த ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த ராஜாவுக்கு மோட்சம் கிடைக்கின்றது. சோ பகவானுடைய இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகமானது. அவருடைய பெயர், ரூபம், லீலைகள், குணங்கள் எல்லாமே ரொம்ப தெய்வீகமான ஒன்று. அவரோட ஸ்பரிசம் பட்ட உடனே அவருக்கு வந்து அந்த மோட்சம் கிடைச்சது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய கர்மங்களை நான் பண்றேன்ற அந்த ஒரு கர்வம் இல்லாமல், இது பகவான் வந்து எனக்கு கொடுத்திருக்க சேவை, அதை நான் வந்து செவ்வனே செய்யணும் அப்படின்ற ஒரு இதுல பண்ணணும்னா நமக்கு அந்த கர்ம பலன்களில் பந்தப்பட மாட்டோம் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 3வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
கர்மயோக அல்லது கர்ம சந்நியாச. ம் விஜ்ஞேஷ சாநித்திய சந்நியசே யோ நத்வேஸ்தி நகாங் கஸ்தி நிர்வந்தோ கீமஹோ பகோ சுகம் பந்தாத் பிரமுச்சோதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். இப்ப பகவான் சொல்றார், இரண்டு விஷயத்துல சந்நியாசி பிளஸ் பக்தன், இந்த ரெண்டு பேர்ல சிறந்தவர்கள் பக்தர்கள்னு சொல்லிட்டாரு. இப்ப சந்நியாசின்றது யாரு அப்படின்றத சொல்றாரு. சோ தன்னுடைய செயல்கள்ல நம்ம பண்ற ஒரு செயல்கள்லையும் அதுல ஒரு விருப்பு வெறுப்பு அந்த பலநோக்கு செயல் இல்லாம நம்ம செய்யும்போது பாத்தீங்கன்னா அவர்கள் தான் உண்மையான பற்றற்ற செயல்களை செய்வதால் அவர்களே சந்நியாசி அப்படின்றார். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். அதிலே இந்த ஜட உலகத்திலேயே அவங்களுக்கு முக்தி கிடைக்குது. இதுல நிறைய டைப்ஸ் ஆஃப் முக்தி பாக்குறோம். சோ இதுலயே அவங்களுக்கு முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய செயல்களை பற்றற்று நம்ம செய்யும் போது அவனே உண்மையான சன்னியாசி. ஏன்னா அதுல அவங்க பந்தப்படுத்தல. அதனால அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவர்கள் இந்த ஜட உலகிலேயே பாத்தீங்கன்னா முக்தி அடைகின்றார்கள். பக்தன் பகவான் கிட்ட கேட்பாராம், எனக்கு நீங்கள் நரகலோகத்தில் எனக்கு பிறப்பு எடுத்தாலும் பரவாயில்ல பகவானே, ஆனால் எப்பொழுதும் நான் உனக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சேவகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தனுடைய தாட் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், முக்தி அடையணும், மோட்சம் அடையணும், அதற்காக பகவான் இடத்துல போறோம். ஆனா பக்தனுடைய எண்ணங்கள் அப்படி இருக்காது அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு கதை, ஹரிதாஸ் தாக்கூர் பாத்தீங்கன்னா அவருடைய பிறப்பின் அடிப்படையில் அவர் ஒரு முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர். அதனால அவருக்கு இந்த கிருஷ்ண பக்தி பண்றதுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்தது. அப்ப நிறைய இந்த வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இவரை எப்படி அந்த இதுல இருந்து விலக்கி விடுவதுன்னு அவங்க ரொம்ப முனைப்பாக இருந்தார்கள். ஆனா ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தர், சைத்தன்ய மகாபிரபுவோட சிறந்த சீடன். அவருடைய இதை அப்படியே வழி நடத்தி சென்றவர். அவருடைய 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் பகவான் உடைய நாமத்தை ஜபம் பண்ணிட்டே இருப்பாராம். நம்ம 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணோம்னாக்கா 1,00,000 இதை நம்ம நாமங்களை ஜபம் பண்றோம். ஆனா அவர் 1,00,000 இல்ல 25,000 முறை நம்ம ஜபம் பண்றோம். ஆனா அவர் பாத்தீங்கன்னா 3,00,000 முறை நாம ஜபம் பண்ணுவாராம். 2 மணி நேரம் தான் ஒரு நாள்ல அவருக்காக அவர் ஒதுக்கிக் கொள்வது. சோ அவருடைய இந்த பக்தியை குலைக்கணும் என்பதற்காக என்ன பண்றாங்க, அந்த மற்றவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அவர் மீது பொறாமை கொண்டு ஒரு விலை மாதுவை அவரிடத்தில் அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி அவங்க போறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றார் ஹரிதாஸ் தாக்கூர், தாயே நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, என்னோட சாண்டிங் கொஞ்சம் பாக்கி இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு வரேன், கொஞ்சம் கம்ப்ளீட் பண்றதுக்கு இருக்கு, மிச்சம் இருக்கின்றது, அதை முடிச்சுட்டு வரேன்ட்டு. அவங்களும் உட்காந்து அவர் சாண்டிங் பண்றதை பார்த்துட்டே இருக்காங்க. அவர் கம்ப்ளீட்டா அவருடைய ரவுண்ட்ஸ் பண்றாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, ஓகே நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மறுநாளும் அதே மாதிரி நடக்குது. அதே மாதிரி தொடர்ந்து 3 நாள் நடக்கின்றது. அதுல என்ன ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா, அந்த விலைமாது மனம் திருந்தி அவருடைய சீடராக மாறிவிட்டார்கள். கம்ப்ளீட்டா அவரை மாதிரியே அவங்களும் பாத்தீங்கன்னா சாண்டிங்கோட இதுல முனைப்பாக இருந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பக்தனுக்கு பாத்தீங்கன்னா பகவானுடைய கருணையினால இவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. ஒரு தவறான ஒரு எண்ணத்துல யாராவது வந்தாலும் கூட அவர்களை சரி செய்யக்கூடியது. அதுதான் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தோட மகிமை. பகவான் கிருஷ்ணருக்கும் அவருடைய நாமத்திற்கும் டிஃபரன்ஸ் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். திரௌபதி வஸ்திராபரணம், திரௌபதிமா அவங்க மேக்சிமம் ட்ரை பண்ணாங்க இவர்கள்கிட்ட நம்மளால பாதுகாத்துக்க முடியும்ட்டு. எப்ப அவங்களால முடியலன்னு தோணுச்சோ அப்ப கம்ப்ளீட்டா அவங்க என்ன பண்றாங்க, பகவான் கிருஷ்ணர் கிட்ட துவாரகாபுரி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, சரணடைறாங்க. சோ அந்த பெயரோட மகிமை, உடனே அவங்களுக்கு வஸ்திரங்கள் கிடைக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ பகவான் கிருஷ்ணருக்கும் அவருடைய நாமத்திற்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை. அதனாலதான் கலியுகத்திலோட யஜ்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரம்மன் யாதாய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதிஹ லிப்யதே நச பாபேன பத்ம பத்ரம் இவாம் வச. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. நம்ம அந்த கடமையை அவரே 2வது சாப்டர்லயே சொல்லிட்டார், கடமையை பண்றதுக்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கின்றது, அதனுடைய பலன்களின் மீது உனக்கு பற்று இல்லை அப்படின்றத வைக்க கூடாது அப்படின்றத கிருஷ்ணன் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு அர்ஜுனர் கிட்ட. சோ இங்க அதே அவர் இன்சிஸ்ட் பண்றார், பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை நாம் என்ன பண்ணணும், பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். சோ அது எப்படி முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி தாமரை இலை தண்ணில தான் இருக்கு, ஆனா அதோட நீர் பாத்தீங்கன்னா அதுல படவே படாது. அது போல நாமளும் நம்முடைய கடமைகளை பற்றின்றி பகவானுக்காக செய்யணும். அதே எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஸ்திர பிரக்ஞன்னு சொல்லுவாங்க, உறுதியான நிலையான கோப்போட இருந்தது நம்ம ஸ்ரீல பிரபுபாதர். 69 வயதில் நமக்கு ஏதாவது செய்ய முடியுமா? நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதே மிக கடினமாக இருக்கும். ஆனா அவர் என்ன பண்ணாரு, இங்க இருந்து சரக்கு கப்பல்ல போய் அந்த புரியாத ஒரு தேசத்துல போய் அவங்க கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட்டை கொண்டு வந்தார். அவருடைய அந்த 9 வருட காலத்திற்குள் கிட்டத்தட்ட 108 டெம்பிள கொண்டு வந்துட்டார். நமக்கு ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருடைய கருணை இல்லாமல் இது சாத்தியமே அல்ல அப்படின்றத புரிந்து கொள்ளலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 18வது ஸ்லோகம். विद्या विनय संपन्ने ब्राह्मणे कविहस्तिनि शून्य सैव स्वपाकेश பண்டிதா சமதர்ஷின. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சம நோக்கில் காண்கின்றான். சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த பண்டிதர்கள் பாத்தீங்கன்னா எல்லாரையும் ஒரே மாதிரியே அவங்க பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தன்னுணர்வு அப்படின்ற ஞானம் இருக்கும். நான் ஒரு ஆத்மா, என்னிடத்தில் பரமாத்மா இருப்பது போல ஒவ்வொரு உயிர்களிடத்தும் பாத்தீங்கன்னா ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. சோ நம்மளுடைய அந்த முற்பிறவி முன் ஜென்மத்தோட இருக்கக்கூடிய அந்த பலன்களின் காரணமாக எனக்கு இந்த பிரிவுல இந்த மாதிரியான உடல் கிடைத்திருக்கு, அது மாறுபடக்கூடிய சாத்தியமும் உண்டு. சோ எல்லார்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஆத்மா பரமாத்மா ரூபத்தை அந்த கற்றறிந்த அறிஞர்கள் பார்ப்பார்கள் அப்படின்றத பார்க்கலாம். நாயை தின்னக்கூடிய மிகவும் கீழ்த்தரமான மனிதனிடத்திலும் உயர்ந்த பிராமணன் எல்லோரிடத்திலும் பாத்தீங்கன்னா சிரோதகசாயி விஷ்ணுவாக நின்ற கோலத்தில் 4 கை ரூபத்தில் பகவான் எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்ற அந்த ஞானத்தோட பார்ப்பாங்க அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேஹி சம்ஸ்பர்ஷஜ யோகா சுகயோனய யவதே ஆத்யந்த வந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைய மாட்டான். சோ எப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜடப்பற்றில் நம்ம தொடர்பு கொள்ளும் போது நமக்கு அதுல இன்பம் துன்பம் என்பது இருக்கும். அது போல இந்த அறிவுடையோன் அதில் அந்த மாதிரியான விஷயத்துல அவங்க பங்கு பெறவே மாட்டார்கள் அப்படின்றத பார்க்கலாம். இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. என்ன ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆரம்பம் ஒரு முடிவு இருக்கும். அது அப்படித்தான் நீண்டு கொண்டே போகும். ஆனா நிலையான ஆனந்தம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரை அடைவதில் மட்டும்தான் இருக்கின்றது. சோ அதனால நாம பாத்தீங்கன்னா பகவானுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. சக்னோ தியைவ ய சோடும் பராக் சரீர விமோசனாத் காம குரோதோ தபவம் வேகம் சாயுக்த சசு கீர்ணர. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அதாவது ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா இந்த உடலை நீக்குவதற்கு முன்பாக இந்த
இந்த ஜட உடல் இல்லையா? அத இப்ப நான் இந்த உடம்போட இருக்கேன். ஆனா எனக்கு கஷ்டங்கள் இருக்கு. நானா நினைச்சுக்கிறேன் அந்த இருமைகள், இன்பம், துன்பம் அதெல்லாம். அதனால எனக்கு இந்த ஜட உலகில் மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஜட உலகிலேயே என்னுடைய அந்த ஆசைகள், அந்த உந்துதல்களை நான் கட்டுப்படுத்தி கொண்டால், அந்த பேராசையையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால், நான் இந்த ஜட உலகிலேயே முக்தி பெற்றவனாக கருதப்படுகின்றேன். அததான் பகவான் முந்தைய ஸ்லோகத்திலும் சொன்னார். ஒருவன் இந்த ஜட உலகிலேயே தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி கொள்ள முடிந்தால் அவனே பாத்தீங்கன்னா எப்போதும் நிலையாக ஆனந்தத்தை அடைகின்றான் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சோ இங்கேயும் அதுதான் சொல்றார். சோ என்னென்ன 3 விஷயங்களை பொறுத்து கொள்றது, அந்த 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 முனைப்பு இல்ல அந்த டிசைர், அந்த உந்துதல், அந்த பேராசை, கோபம், இது 3த்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் இந்த ஜட உலக ஜடப்பற்றிலேயே பாத்தீங்கன்னா நாம் நிலை பெற்று விடுகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ராம் யஜ்ஞ தவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானாம் ஞானாத்மாம் சாந்திம் சுச்சதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கடைசியில படிக்க வேண்டியது படிக்கணுமா? ஆமா ஆமா, கடைசி ஸ்லோகம் இல்லையா? ஆமா, புஷ்டி படிச்சிருங்க. ஒரு நிமிஷம் படிச்சு. ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகேனா பஞ்சமோத்தியாய. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். சோ பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய அந்த ப்ராமிஸ் பண்ணுவாங்க இல்லையா? சோ இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்றார், அவர்தான் நம்ம கூட யாகங்கள் வளர்க்கும் போது கடைசியா நம்ம விஷ்ணுவுக்கு தான் அந்த இதை சமர்ப்பணம் பண்றோம். சோ எல்லா யாகங்களையும் தவங்களையும் பகவான் தான் அனுபவிப்பவர் அப்படின்றத அந்த ஞானம் நமக்கு இருக்கும்போது, அந்த அறிவு நமக்கு இருக்கும்போது, எல்லா லோகத்தையும் தேவர்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவரும் அவர்தான். அனுபவிப்பவர், கட்டுப்படுத்துபவர், இரண்டுமே பகவான். அது மட்டுமல்ல, அவர் ஒரு உற்ற நண்பன் நம்ம எல்லாருக்கும் அப்படின்ற அந்த ஞானம் எப்ப நமக்கு கிடைக்குதோ அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதியாக பக்தி தொண்டு செய்து பகவானை அடைகின்றோம் அப்படின்றத யார் சொல்றார்? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரே நமக்கு ப்ராமிஸ் பண்றாங்க இல்லையா? சோ இதுதான் இன்னையோட 5வது அத்தியாயம் நம்ம பார்த்தோம். சோ அர்ஜுனர் கேட்கிறார், சந்நியாச எடுப்பது சிறந்ததா அல்லது கர்மயோகம், செயல்களை துறப்பது சிறந்ததா இல்லது கர்மயோகம் சிறந்ததா அப்படின்னு கேட்கிறார். கர்மயோகம் தான் சிறந்தது சந்நியாச யோகத்தை விட அப்படின்றத கிருஷ்ணர் சொன்னார். அது மட்டும் இல்லாம நிஷ்காம கர்மம் செய்யும் போது, எப்பொழுது பகவான் கிருஷ்ணர் தான் அனுபவிப்பாளர், கட்டுப்படுத்துபவர் என்ற ஞானத்தோட நம்முடைய செயல்களை அவருக்கு அர்ப்பணம் செய்யும் போது, அனன்ய பக்தி, கலப்படமற்ற கலங்கமற்ற எதையும் எதிர்பார்க்காத பக்தி தொண்டு செய்யும் போது சேவகனாக நாம் எந்த விதமான கர்ம பந்தத்திலும் இருக்க மாட்டோம் அப்படின்றத பார்க்கணும். சோ கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக 3 விதத்தில் அவரை புரிந்து கொள்வது. என்ன அந்த 3 விதம்? பகவான் கிருஷ்ணரே பாத்தீங்கன்னா உன்னத அனுபவிப்பாளர், அவரே கட்டுப்படுத்துபவர், நம் அனைவருக்கும் அவரே உற்ற நண்பன் அப்படின்னு நம்ம நினைத்து நம்மளுடைய செயல்களை செய்யும் போது நாம் கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை பெறுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर हरि बोल, हरि हरि बोल. ஹரே கிருஷ்ணா. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருக்குங்களா மாதாஜி? பிரபுஜி